ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சோஷியலில் கொஞ்சம் Q&A பார்க்கலாம். கொஷின் வித் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் இஸ் ஹூ இஸ் கால்ட் அஸ் நேவிகேட்டர்? பிரின்ஸ் ஹென்ரி. இந்தியாவுக்குள்ளே ஃபஸ்ட்டு போர்ச்சுகீஸ் தான் வந்தாங்க. போர்ச்சுகீஸோட கிங்கோட பேர் தான் பிரின்ஸ் ஹென்ரி. பிரின்ஸ் ஹென்ரியோட பீரியடில் அவர் நேவிகேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. கடல் பயணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அவரை ஹீரோ ஆஃப் நேவிகேஷன்னு சொல்கிறாங்க. Okay, next question. Who traveled along the west coast of Africa in 1487? Bartholomew Dias. Bartholomew Diasங்கிறவர் உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு கடல் வழியாக அவரோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த ட்ராவல் பீரியடில் Bartholomew Dias ஆஃப்ரிக்காவை 1487 ரீச் பண்ணுவாங்க. Bartholomew Dias ஆஃப்ரிக்காவோட டிப்பை ரீச் பண்ணும்போது இடியுடன் கூடிய மழையை அவர் கவனிச்சார், அதாவது ஸ்ட்ரோம். உடனடியாக அந்த பிளேஸ்க்கு கேப் ஆஃப் ஸ்ட்ரோம்ஸ்னு பெயர் வைக்கிறாரு. தேர்ஃபோர் ஹூ நேம்டு த சதர்ன் டிப் ஆஃப் ஆஃப்ரிக்காஸ் கேப் ஆஃப் ஸ்ட்ரோம்ஸ்? Bartholomew Dias. நெக்ஸ்ட் கொஷின். ஹூ நேம்டு த சதர்ன் மோஸ்ட் டிப் ஆஃப் ஆஃப்ரிக்கா அஸ் கேப் ஆஃப் குட் ஹோப்? John 2. கேப் ஆஃப் ஸ்ட்ரோம் இஸ் நேம்டு பை Bartholomew Dias. கேப் ஆஃப் குட் ஹோப் இஸ் நேம்டு பை John 2. ஓகே, ஹிஸ்ட்ரியோட இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதோட இயர் பீரியட் பார்க்கலாம். பிளாக் ஹோல் ட்ராஜடி எப்போ நடந்துச்சு அப்படின்னா 20th June 1756 நடந்துச்சு. பேட்டில் ஆஃப் பிளாசி உருவாகிறதுக்கு மெயின் ரீசனே இந்த இன்சிடெண்ட் தான். பேட்டில் ஆஃப் பிளாசி எப்போ நடந்துச்சு அப்படின்னா 23rd June 1757 நடந்துச்சு. பேட்டில் ஆஃப் பெத்தரா 1759 நடந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பக்சர். இட் அக்கோர்ஸ் இன் த இயர் 1764. 22nd October 1764 பேட்டில் ஆஃப் பக்சர் நடந்துச்சு. ஓகே, நம்ம இந்தியாக்குள்ளாடி போர்ச்சுகீஸ், ஃப்ரெஞ்ச், பிரிட்டிஷோட கேபிட்டல்ஸ் பார்க்கலாம். போர்ச்சுகீஸோட கேபிட்டல், அதாவது ஃபைனல் கேபிட்டல் கோவா. ஃப்ரெஞ்சோட ஃபைனல் கேபிட்டல் பாண்டிச்சேரி. பிரிட்டிஷோடது மெட்ராஸ், அதாவது இப்போ சென்னை. கேபிட்டல்ஸ் நிறைய வாட்டி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இனி நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். விச் கண்ட்ரி பீப்புள் கேம் ஃபர்ஸ்ட் இன் இந்தியா? எந்த கண்ட்ரி வந்துச்சு அப்படின்னா போர்ச்சுகீஸ். போர்ச்சுகீஸ் பீப்புள் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு ரூல் பண்ணலான்னு வந்தாங்க. ஓகே, அப்போது எந்த பீப்புள் ஃபஸ்ட்டாக இந்தியாவுக்குள்ளாடி வந்தாங்க? போர்ச்சுகீஸ். போர்ச்சுகீஸ் இந்தியாவுக்குள்ளாடி வந்தப்புறம் அவங்களோட ரூலை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவில் இருந்த கிங்ஸ்க்கு எதிராக போர் புரிஞ்சு அந்த போரில் வெற்றியை தன்வசமாக்கிக்கிட்டு அவங்க இந்தியாவை ரூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஹூ வாஸ் த ஃபர்ஸ்ட் கவர்னர் ஆஃப் போர்ச்சுகீஸ்? போர்ச்சுகீஸோட முதல் கவர்னர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முதல் ஆளுநர் யார்? ஃப்ரான்சிஸ்கோ டி அல்மீடியா. போர்ச்சுகீஸ் நிறைய இடத்த ஆளுமை செஞ்சாங்க. அதில் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்த கேபிட்டலாகவும் வச்சுக்கிட்டாங்க. போர்ச்சுகீஸோட முதல் கேபிட்டல் எந்த பிளேஸ் அப்படின்னா கொச்சின். ப்ரெசன்ட் கேரளாவில் இந்த பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸோட நேம் இப்போவும் கொச்சின் தான். ஸோ விச் இஸ் த ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ஆஃப் போர்ச்சுகீஸ்? கொச்சின், அதாவது ஏலி கேபிட்டல், அதாவது முதல் கேபிட்டல். அல்மீடியா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது நிறைய பாலிசிஸை அவர் இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணதில் இம்பார்ட்டன்ட் பாலிசியோட நேம் ப்ளூ வாட்டர் பாலிசி. ப்ளூ வாட்டர் பாலிசியை அல்மீடியா ஜஸ்ட் இன்ட்ரொடியூஸ் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. அதை கம்ப்ளீட் பண்ண அவரால் முடியாது. அந்த பாலிசியை இன்ட்ரோ பண்ணி சில நாட்கள்லேயே அவர் இறந்துடுவார். அப்புறம் அந்த பாலிசியை ஃபினிஷ் பண்ணது யார் அப்படின்னா அல்ஃபோன்சா டி அல்பிக்யூ. அல்ஃபோன்சாங்கிறவரும் போர்ச்சுகீஸ் கிங் தான். அல்ஃபோன்சாவை தான் ரியல் ஃபவுண்டர் ஆஃப் போர்ச்சுகீஸ்னு சொல்கிறாங்க. அதாவது ஈஸ்டில் ரியல் ஃபவுண்டர் யார் அப்படின்னா அல்ஃபோன்சா தான். போர்ச்சுகீஸ் கிங்ஸ்க்கும் விஜயநகர் எம்பையர்ஸ்க்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணி வச்சது யார் அப்படின்னா அல்ஃபோன்சா டி அல்பிக்யூ தான். வில்லியம் பெண்டிக், அதாவது பிரிட்டிஷ் ரூலர் வில்லியம் பெண்டிக் முன்னாடியே சதியை ஒழிக்கணும்னு சொல்லியிருப்பார், அதாவது அபாலிஷன் ஆஃப் சதி. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஹூ பில்ட் ஃபோர்ட் வில்லியம் இன் 1700 அரௌண்ட் கல்கத்தா? கல்கத்தாவில் யார் ஃபோர்ட் வில்லியம் கோட்டையை கட்டினது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜாப் கர்னோக். அப்புறம் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் டேனிஷ் எந்த பிளேஸ்ன்னு கேட்குறாங்க. சிரம்பூர். வாட் வாஸ் த ஹெட் குவார்ட்டர் ஆஃப் டேனிஷ், அதாவது டென்மார்க் இன் இந்தியா? சிரம்பூர்.
ஃபோர்ட் வில்லியம் பில்ட் பண்ணது யார்? ஜாக் கொர்னாக். டேனிஷோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது இந்தியாவில்? சிரம்பூர். ஹூ எஸ்டாப்ளிஷ்ட் த ஃபஸ்ட் ஃபேக்ட்ரி அட் சூரத் பை ஃப்ரெஞ்ச்? ஃப்ரான்சிஸ் காரன். 1667 ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி, அதாவது ஃப்ரெஞ்சோட ஃபேக்ட்ரி சூரத்துங்கிற பிளேஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. ஹூ வாஸ் த ஃபஸ்ட் கவர்னர் ஆஃப் ஃப்ரெஞ்ச் அட் பாண்டிச்சேரி? பாண்டிச்சேரியை ரூல் பண்ண ஃப்ரெஞ்ச் கவர்னர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரான்கோயிஸ் மார்டின். வாட் ஆர் த ஹோலி புக்ஸ் ஆஃப் ஜெயின்ஸ்? ஜெயின்ஸோட ஹோலி புக்ஸ் என்னெல்லாம்னு கேட்டிருக்காங்க. அங்காஸ் அண்ட் பூர்வாஸ். அப்போது 2 ஹோலி புக்ஸ் இருக்குது. அதோட நேம் என்ன? அங்காஸ், இன்னொன்று பூர்வாஸ். நெக்ஸ்ட், ஸ்லேவ் டைனஸ்டியை ஃபார்ம் பண்ணது யார் அப்படின்னு கேட்குறாங்க. குத்புதீன் ஐபக். ஸ்லேவ் டைனஸ்டி, அதாவது அடிமை வம்சம், அதை முதலாக ஸ்டார்ட் பண்ணி வச்சது குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக்கை லக்பாக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது லட்சங்களை அள்ளித்தருபவர்னு அர்த்தங்க. அப்போது ஸ்லேவ் டைனஸ்டியை ஃபார்ம் பண்ணது யார்? குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்துக்கு அப்புறம் வந்த டைனஸ்டியோட பெயர் என்ன அப்படின்னா கில்ஜி டைனாஸ்டி, அதாவது கில்ஜி வம்சம். ஃபஸ்ட்டு கவுன்சில் ஆஃப் ஜெயினிசம் ஆர்கனைஸ் பண்ணவங்க யார் அப்படின்னா ஸ்துலபத்ரா. ஸ்துலபத்ராங்கிற கிங் பாடலிபுத்ராங்கிற பிளேஸில் ஃபஸ்ட்டு கவுன்சில் நடத்தினாங்க. ஹூ ஆர்கனைஸ் த ஃபஸ்ட் ஜெயின் கவுன்சில் அட் பாடலிபுத்ரா? ஆன்சர் என்ன? ஸ்துலபத்ரா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஸ்லேவ் டைனஸ்டியை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். 1206 1210 வரைக்கும் குத்புதீன் ஐபக் தான் ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தார். போலோ விளையாடிட்டு இருக்கும்போது குத்புதீன் ஐபக் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் அவரோட மருமகனான இல்துமிஷ் தான் அந்த ஆட்சியை தொடருவார். இல்துமிஷோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னா சாம்சுதீன் இல்துமிஷ். இல்துமிஷ் பிலாங்டு டு இல்பாரி ட்ரைப், அதாவது இல்துமிஷ் இல்பாரி பழங்குடியினரை சேர்ந்தவர் தான். அப்புறம் ஃபஸ்ட்டு இல்பாரி டைனஸ்டியை ஸ்டார்ட் பண்ணது யார் அப்படின்னா இல்துமிஷ். இல்துமிஷோட ஆட்சி காலம் 1211 இருந்து 1236 வரைக்கும் நீடிச்சது. இல்துமிஷ் இறந்தப்புறம் அவரோட பையன் ருக்னுதீன் தான் அவரோட ஆட்சியை கண்டினியூ பண்ணார். ருக்னுதீன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அவரோட ரூல் சரியில்லைன்னு எல்லாருக்கும் புரிய வந்தது. அதுக்கப்புறம் இல்துமிஷோட பொண்ணு ரஷ்யா தான் அவரோட ரூலை ஸ்டார்ட் பண்ணுவாள். ரஷ்யாவோட பீரியடுக்கு அப்புறம் நிறைய கிங்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இல்பாரி டைனஸ்டியை ஸ்டார்ட் பண்ணது பால்பன் தான். ஃபஸ்ட்டு இல்பாரி டைனஸ்டி இஸ் கிரியேட்டட் பை இல்துமிஷ், செகண்ட் இல்பாரி டைனஸ்டி இஸ் ஸ்டார்டட் பை பால்பன். ஸ்லேவ் டைனஸ்டியோட லாஸ்ட் பவர்ஃபுல் கிங் பால்பன். ஸ்லேவ் டைனாஸ்டியோட ராஜாக்கள் கட்டமைப்புகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. குத்புதீன் ஐபக் குதுப் மினாரை கெட்டணும்னு நினைப்பார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட்டும் பண்ணுவார். ஆனால் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறது யார் அப்படின்னா இல்துமிஷ் தான். ஸ்லேவ் டைனாஸ்டியோட இம்பார்ட்டன்ட் கிங் இல்துமிஷ் தான். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனை அவர் தான் கம்ப்ளீட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பாலிசிஸை அவர் இன்ட்ரடியூஸும் பண்ணாங்க. த சிஸ்டம் விச் இஸ் கால்ட் த 40 ஆர் சலிசா ஆர் ஜஹல்ஹானி was introduced by இல்துமிஷ். 40 குழு இல்லைன்னா சலிசா ஆர் ஜஹல்ஹானின்னு சொல்லுவாங்க. அந்த சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னா இல்துமிஷ். நெக்ஸ்ட் கொஷின், பில்கிரிம் டேக்ஸ் அபாலிஷ் பண்ணது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்பர். அக்பர் தான் பில்கிரிம் டேக்ஸை அபாலிஷ் பண்ணுவாங்க. பில்கிரிம் டேக்ஸ் வாஸ் அபாலிஷ்டு பை அக்பர். ஓகே, இனி மாடர்ன் இந்தியா பார்க்கலாம். ஹூ வாஸ் த ஃபஸ்ட் வைஸ்ராய் ஆஃப் இந்தியா? லார்ட் கேனிங். லார்ட் கேனிங் தான் முதல் வைஸ்ராய். ஹூ வாஸ் த ஃபஸ்ட் வைஸ்ராய் அண்ட் லாஸ்ட் கவர்னர் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டாலும் லார்ட் கேனிங் தான் ஆன்சராக எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். லார்ட் லிட்டன். லார்ட் லிட்டன் தான் வெர்னாக்குலர் ப்ரெஸ் ஆக்டையும் ஆர்ம்ஸ் ஆக்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஹூ இன்ட்ரடியூஸ்ட் வெர்னாக்குலர் ப்ரெஸ் ஆக்ட் அண்ட் ஆர்ம்ஸ் ஆக்ட் ஆஃப் 1878? லார்ட் லிட்டன். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? லார்ட் ரிப்பன். ஹூ இன்ட்ரடியூஸ்ட் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் இன் 1882? லார்ட் ரிப்பன். லாஸ்ட் 2 questions, both the answers and the years are same. Who repealed Vernacular Press Act in 1882? லார்ட் ரிப்பன். வெர்னாக்குலர் ப்ரெஸ் ஆக்டை ரிப்பீல் பண்ணது யார் அப்படின்னா லார்ட் ரிப்பன் இந்த இயர் 1882. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.